வெல்கம் டு ருசி சமையல். நம்ம இன்றைக்கி நாட்டுக்கோழியில் பெப்பர் சிக்கன் செய்ய போகிறோம். அதுவும் மண் சட்டியில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 1 கிலோ நாட்டுக்கோழி நாங்கள் எடுத்துருக்கோம். உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த நாட்டுக்கோழியை நீங்கள் சின்ன சின்ன பீஸ் தான் இதேமாரி கட் பண்ணிவிட்டு நல்ல மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 வெங்காயம், 2 தக்காளி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. மல்லி இலை, புதினா இலை, 3 மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், 50 ml கடலெண்ணெய் தாளிக்கிறதுக்கு, கொஞ்சம் சோம்பு, சீரகம், மிளகு, வத்தல் எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சோம்பு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்ம மண் சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வறுத்தாச்சு. இப்போ மிக்சியில் போட்டு திரிச்சு எடுத்துக்கோங்க. திரிச்சிட்டு வந்த மசாலா ரெடி ஆகிட்டு இப்போ இதை வச்சு பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மண்சட்டி சூடாகிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்கியாச்சு. இப்போ இது கூட சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம நறுக்கி வச்சுருந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 1 கிலோ நாட்டுக்கோழியை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஃப்ளேவரெல்லாம் சிக்கனில் மிக்ஸ் ஆனால் தான் பெப்பர் சிக்கன் சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுருந்த மல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம திரிச்சு வச்சுருந்த மசாலாவில் கொஞ்சம் கான் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழினால வேகிறதுக்கு லேட் ஆகும், அதனால் மூடி வச்சுக்கலாம். சிக்கன் நல்லா வெந்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி திரிச்சு வச்சுருந்த மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்போம். மிச்சம் உள்ள மசாலா எல்லாத்தையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனில் தண்ணி வற்றினா தான் நம்மளுக்கு கிரேவி மாதிரி கிடைக்கும். அதனால் மூடி வச்சுக்கலாம் கொஞ்சம் நேரம். இப்போ நல்ல சுவையான டேஸ்ட்டான மண் சட்டியில் செஞ்ச நாட்டுக்கோழி பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிட்டு. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ருசி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.